ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு இந்த வீடியோவில் பிரீத்தி மிக்சர் கிரைண்டரோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற மாடல் நேம் பிரீத்தி ப்ளூ லீஃப் பிளாட்டினம் மிக்சர். இந்த மிக்சரில் பார்த்தீங்கன்னா 3 நார்மல் ஜார், 1 ஜூஸ் ஜார், 1 அடிஷனல் கண்டெய்னர் வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. நம்ம நார்மலாக வீட்டில் ஜூஸ் போடும்போது அந்த ஜூஸை ஃபில்டர் பண்ணதுக்கு அப்புறமா தான் குடிப்போம். பட் இந்த ஜூஸர் ஜாரில் நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கும்போது ஃபில்டர் பண்ண வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. ஏன்னா இதில் எக்ஸ்ட்ராக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸ்ட்ராக்டர் கொடுத்ததுனால நம்ம போகிற ஃப்ரூட்டோடைய வேஸ்ட் எல்லாமே பாட்டமில் ஸ்டோர் ஆகிடும். நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து இந்த ஜூஸர் வந்து கிடைக்கும். இந்த ஜூஸரோடைய கெப்பாசிட்டி எவ்வளோ பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர். 1 ஸ்மால் சைஸ் ஜார், 1 மீடியம் சைஸ் ஜார், 1 பிக் ஜார். மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக வெயிட்டாக தான் இருக்குது. இந்த மிக்சர் பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் ஒயிட்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா ப்ரீமியம் லுக்கில் வந்து கொடுத்துருக்காங்க பிரீத்தி. இந்த மிக்சர் நீங்கள் கிச்சனில் வச்சிங்கன்னா இந்த மிக்ஸி தான் பல்ச்சின்னு ஒயிட்டாக நல்லா தெரியும். பிரீத்தி இந்த மிக்சருக்கு 5 இயர்ஸ் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. அண்ட் லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. இந்த மிக்சரோட டெமோ பார்க்கலாம். சேம் இதே ப்ளூ லீஃப் மிக்ஸி பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் யூஸ் பண்ணியிருந்தாரு. ஒரு 12 வருஷம் கிட்ட யூஸ் பண்ணார். ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இன்னமும் நல்லா தான் இருக்குது. அந்த ப்ராடக்ட்டுடைய குவாலிட்டி வந்து நல்லா இருக்கிறதுனால தான் சேம் ப்ளூ லீஃபை வந்து பிரீத்தி வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க இன்றைக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட்டாக இருக்கும். நீங்கள் டூப்ளிகேட்லாம் வாங்கி காசு வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நீங்கள் டூப்ளிகேட் வாங்கிட்டீங்கன்னா மிக்ஸி கொஞ்ச நாள்லேயே ரிப்பேர் ஆகிடும். இந்த மிக்ஸியோட அமேசான் ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓவரால் இந்த மிக்ஸி வேல்யூ ஃபார் மணி ஒருத்தான ப்ராடக்ட் தான். இந்த மிக்ஸி பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 வேரியன்ட்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ளூ லீஃப் டைமண்ட், ப்ளூ லீஃப் கோல்டு, ப்ளூ லீஃப் பிளாட்டினம். ப்ளூ லீஃப் டைமண்ட் பற்றி பார்க்கலாம். இந்த டைமண்ட் பற்றி பார்க்கும்போது 2 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. 3 ஜார்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஜூஸ் ஜார் வந்து இதில் கிடையாது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 3000 ருபீஸில் வந்து இருக்கும். நீங்கள் 3000 பட்ஜெட்டில் பெஸ்ட்டு மிக்ஸி வாங்கணும்னு நினச்சினா நீங்கள் டைமண்ட் வந்து வாங்கலாம். நெக்ஸ்ட் கோல்டு பற்றி பார்க்கலாம். கோல்டோடைய ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 4500 கிட்ட கொடுத்துருக்காங்க. 5 வருஷம் வாரண்டி வந்து தராங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஜார் வந்து கிடையாது. 3 நார்மல் ஜார்ஸ் தான் கொடுப்பாங்க. ஸ்மால் சைஸ் ஜார், மீடியம் சைஸ் ஜார், லார்ஜ் சைஸ் ஜார் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் 4500 ப்ரைஸ் ரேஞ்சில் பெஸ்ட்டு மிக்ஸி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பிரீத்தி கோல்டு வந்து வாங்கலாம். பிளாட்டினம் பற்றி பார்க்கலாம். பிளாட்டினமோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 5000 ருபீஸ் ரேஞ்சில் வந்து வரும். இதில் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. 3 நார்மல் ஜார் ப்ளஸ் 1 ஜூஸ் ஜார் ப்ளஸ் 1 அடிஷனல் கண்டெய்னர் வந்து தராங்க. 5000 ருபீஸ் பட்ஜெட்டில் இந்த பிரீத்தி பிளாட்டினம் மிக்ஸி தான் நல்ல மிக்ஸி. இந்த 3 மிக்ஸிலையும் பார்த்தீங்கன்னா சேம் மோட்டார்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 3 மிக்ஸியுமே பர்ஃபார்மன்ஸ் வைஸ் குவாலிட்டி வைஸ் சேமாக தான் இருக்கும். ப்ரைஸ் ரேஞ்ச் அண்ட் வாரண்டியோட டியூரேஷன் மட்டும் தான் மாறும். ப்ரீவியஸ் மந்த்தை கம்பேர் பண்ணும்போது அமேசான் கிரேட் இண்டியன் ஃபெஸ்டிவலை ப்ரைஸ் இன்னைக்கு ட்ராப் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மிக்சர் கிரைண்டருக்கான அமேசான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.